கடந்த வீடியோல நம்ம கடலைக்கான விதை நேர்த்தி எப்படி பண்ணுறது, அதுக்கான அறுவடை வரைக்கும் உண்டான உயிர் உரங்கள் எப்படி தயாராக வச்சுக்கிறது, சார்ட் எப்படி போடுறதுன்றதை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் இதை எப்படி நாங்கள் விதைச்சோம், அப்புறம் இதுக்கான இரிகேஷன் மெத்தட் எப்படி யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடலையை விதை நேர்த்தி பண்ணதுக்கப்புறம் சாயங்கால நேரமாக நாங்களே நடலாம்னு நினச்சோம். ஸோ டோட்டலாக 9 வரிசை இருந்துச்சு. ஆளுக்கு 2 வரிசையாக பிரிச்சுக்கிட்டு 8 வரிசையை கவர் பண்ணோம். இன்னொரு வரிசையை நான் எக்ஸ்ட்ராவாக முடிச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரி பிரித்து பண்ணோம். பட் ஆனால் குனிஞ்சு நடுறதுக்குள்ளே பெண்டு நிமிந்துருச்சு. ஸோ ஒரு கடலைக்கும் வந்து நம்ம ஸ்பேஸிங் வந்து அரை அடியாவது விடணும். நாங்கள் 3/4 அடி கிட்ட விட்டுருந்தோம் ஒரு குச்சி அளவு வச்சுக்கிட்டு. ஸோ ஒரு பாத்திக்கும் வந்து பார்த்திங்கன்னா 1 அடி கேப் இருக்கும். 1லேருந்து 1.25 அடி வரைக்கும் இருக்கும் அப்ராக்சிமேட்டாக. ஸோ அந்த மாதிரி தான் வச்சுருக்கோம். ஸோ ஒரு வழியாக ஒரு 3 மணி நேரத்தில் இந்த 9 ரோவை நெட்டு முடித்தோம் எல்லோரும் சேர்ந்து. அரடி கேப் ஒரு சாட் உள்ள போய் எடுத்தாத பண்றது உள்ள போ. 3 மணி நேரம் விதை நேர்த்தி பண்ணுறதுக்கு எங்களுக்கு 4 மணிலேருந்து ஒரு 7 மணி வரைக்கும் இருட்டுற வரைக்கும் ஆயிடுச்சு. இருட்டினதுக்கு அப்புறமே ஒரு பாத்தி முடிச்சுட்டு வந்தோம். ஸோ நம்ம டிக்காவை கூட்டிகிட்டு போனோன்னா வேலை செய்ய முடியாதுன்னு அவனை விட்டுட்டே போயிட்டோம். ஸோ 3 மணி நேரமாக நாங்கள் இல்லாததுனால குலைச்சி பார்த்தான். அப்புறம் யாரும் வரலன்னுனையும் அப்படியே கோபமாக உட்காந்துட்டான். அவன் கோபமாக இருந்தான்னா இப்படி தான் இருப்பான். நம்ம வந்தாலும் கண்டுக்க மாட்டான், ஏஞ்சி கூட வரமாட்டான், அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பான், எந்த சத்தமும் போட மாட்டான். எங்கள் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அடுத்த நாள் தான் அவனை கூட்டிகிட்டு போய் காமிச்சோம் என்ன பண்ணோன்னு. ஸோ அதுக்கப்புறம் மூந்து பார்த்தா அவனே கண்டுபிடிச்சிக்கிட்டான். அப்படியே நம்மளும் கொஞ்சாமல் அவனை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா கொஞ்ச நேரம் கழித்து அவனே இந்த மாதிரி படுக்கிற பொசிஷனுக்கு போயிடுவான். ஸோ நம்ம கொஞ்ச நேரம் தான் அவன் வந்து நார்மல் ஆகும். விதை நட்டதுக்கப்புறம் அன்றைக்கி வந்து நம்ம வந்து தண்ணி பாய்ச்சணும் கண்டிப்பாக. ஸோ அதுக்காக ஹோஸ் போட்டு விட்டுருந்தோம். பட் எல்லாத்துக்கும் ரீச் ஆச்சா இல்லையான்றது தெரியல, ஏன்னா இருட்டாயிடுச்சு நைட்டு. ஸோ அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் வெள்ளனையே போயிட்டு ஸோ ட்ரிப் இரிகேஷனுக்கு எல்லாமே செட் பண்ணிட்டேன். ஸோ ஆல்ரெடி ஒரு லைன் போட்டிருந்தோம் உளுந்துக்கு. ஸோ அதுலேருந்து கனெக்ஷன் எடுத்து இந்த மினி ரெயின் ஹோஸ் கேஎஸ்என்எம் ட்ரிப்போட மினி ரெயின் ஹோஸை வந்து கனெக்ட் பண்ணி ஸோ ஒரு பாத்திக்கு நடுவில் ஒரு ரெயின் ஹோஸ் போகிற மாதிரி போட்டு விட்டேன் வால்வோட. ஸோ தட்டு தினைக்கும் நம்ம வந்து வால்வை திறந்து விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக இரிகேஷன் வந்து நடந்துடும். இனிமேல் வரப்போகிற வீடியோஸில் இதோட க்ரோத் எப்படி இருக்குது, இதுக்கான மெயின்டெனன்ஸ் என்ன பண்ணுறோம், ஸோ அப்படின்றத ஒரு vlog மாதிரி கண்டினியூஸாக போடுறேன். ஸோ நீங்களும் பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தால் கொடுங்க நல்ல அறுவடைக்கு. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், கீப் ஃபாலோயிங் அஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் அவர் சேனல்.